பொருளாதாரம் குறித்து ஆனந்த் ஸ்ரீனிவாசன் அவர்களின் பணமெனும் மந்திரம், ஆல் அபவுட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ், சாதாரண பங்கு அசாதாரண லாபம், ஆர்டினரி ஸ்டாக்ஸ் எக்ஸ்ட்ராடினரி ப்ராஃபிட்ஸ், அல்கமி ஆஃப் மணி போன்ற நூல்களை வாங்க கீழே கொடுக்கப்பட்டுள்ள இமெயில் அல்லது வாட்ஸ்அப் எண்ணை தொடர்பு கொள்ளவும். வணக்கம், குட் மார்னிங், ஹாப்பி மார்னிங், ஒண்டர்ஃபுல் மார்னிங். இப்போ ஒரு வீக்கெண்ட் வந்துடுச்சு. ஸோ நம்ம மோஸ்ட் ஆஃப் அஸ் ஆர் ஒர்க்கிங் நோ. வீக்கெண்டுங்கிறது ஒரு டைம் ஃபார் டைம் ஆஃப். இன்றைக்கி உங்கள் பிலீஃப்ஸுங்கிறது, உங்கள் மென்டல் பிளாக்குங்கிறது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுன்னு நான் சொல்லணும்னு நினச்சேன். ஒரு யானைக்கு ஒரு கேம்ப் நடந்துட்டு இருந்தது. அதில் பல யானைகள் இருந்தது. ஒரு டூரிஸ்ட் அந்த சைடாக போகிறாரு. அந்த டூரிஸ்ட் இந்த சைடாக போகிறச்ச அவர் ஒன்று பார்க்குறாரு. இந்த யானைகளை கட்டி போட்டதுக்கு ஒரு சின்ன கயத்தில் தான் கட்டி போட்டிருக்காங்க. அந்த சின்ன கயத்தை நான் இப்படி ஒரு இழுத்துதுன்னா அந்த யானை கயத்தை உடச்சிட்டு எங்கே வேணால் தப்பிச்சிட்டு போனான். ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த யானை அதை கயத்தை இழுக்கணுன்னே ட்ரை பண்ணாமல் யானை பாகன்னு சொல்கிறதெல்லாம் கேட்டுக்கிட்டு, எல்லாம் சொன்ன பேச்சு கேட்டுக்கிட்டு ஜாலியாக இருக்குது, சாப்பிட்றது, தண்ணி எடுத்து விளையாடுறது எல்லாம் பண்ணுது. ஒன்றும் எஸ்கேப் பண்ணுறதுக்கே ட்ரை பண்ண மாட்டேங்குது. ஒரு அரை மணி நேரம் பார்த்தா, 1 மணி நேரம் பார்த்தா மனுஷன். அதுக்கப்புறமும் பார்த்தா எந்த யானையும் இழுக்கவே மாட்டேங்குது. என்ன காரணம்ங்கிறது அவனுக்கு புரியவே இல்லை. அவனும் யோசித்து பார்த்தான், இது என்னடா இது, ஒன்றுமே இல்லை. அவர் இழுத்தன்னா இந்த யானை எங்கே வேணால் போயிடலாமே, ஏன் போக மாட்டேங்குதுன்னு. கடைசியில் ஒன்றுமே தாங்காமல் அந்த யானை பாகனை பார்த்து அவர் கேட்டார், என்னப்பா நீங்கள் இவ்வளோ யானையை ஒரு ஆளாக மேனேஜ் பண்ணுற, உனக்கு பயமாக இல்லையா? ஒரு சின்ன கயத்தில் கட்டி வச்சுருக்கீங்க, யானை ஒரு இழுத்துதுன்னா அது போயிடுமே அப்படின்னு. ஸோ அந்த யானை பாகன் சொல்கிறான்னா, இதெல்லாம் குட்டி யானையாக இருக்கிறதுலேருந்து நாங்கள் வளர்த்ததுங்க. அப்போலேருந்து அதில் இதே கயத்தில் கட்டி வச்சுருக்கோம். அப்போ அது இழுத்து பார்த்து அதை இழுக்க முடியல. இந்த யானையால் அதை இழுத்து உடச்சி போக முடியல. இப்போ யானை பெருசாகிடுச்சின்னு உங்களுக்கு தெரியுது, ஆனால் யானைக்கு அது பெருசாகிடுச்சுன்னு அதுக்கு தெரியல. அதோட பலமே அதுக்கு தெரியல. அதனால் அந்த யானை இது சங்கிலி மாதிரின்னு நினச்சி அது இழுத்தாலும் இழுக்கவே இழுக்காது. இழுத்தாதானே அது உடச்சிட்டு போகிறதுக்கு. அது இன்னும் அது மனசில் 6 மாதம் குட்டி எப்படி இருக்குமோ அப்படி தான் இருக்குது. அதனால் அது இழுத்தே பார்க்காது. நிச்சயமாக இந்த யானைகள் இதை உடச்சிக்கிட்டு எங்கேயும் போகாதுன்னு ரொம்ப கான்ஃபிடெண்ட்டாக அவன் சொல்கிறான். அவனும் பார்த்தான், நீங்கள் ஃபுல்லாக பார்த்தா அந்த யானை எங்கேயும் போகவே இல்லை. கடைசியில் இதுலேருந்து நம்ம என்ன கற்றுக்கணுங்கிறத நம்ம பார்க்குறோம். வாழ்க்கையில் நம்ம பெரிய விஷயங்களை ரீச் பண்ண முடியாது அப்படின்னு நினைக்கிறது நம்மளோட மைண்ட் செட்டும் மென்டல் பிளாக்ஸும் தான் காரணம். உங்கள் மென்டல் பிளாக்கும் செல்ஃப் பிலீஃபும் இருந்தால் நீங்கள் எதை வேணால் எப்படி வேணால் நீங்கள் ஜெயிக்கணும். இதில் ஒரு மனிதன் நினச்சானா அவன் என்ன வேணால் பண்ணலாங்கிறதுக்கு பல எடுத்துக்காட்டுகள் இருக்குது. இந்த பல எடுத்துக்காட்டுகளில் ரொம்ப நாளைக்கு முன்னாடி நான் ஒரு கதை சொல்லியிருக்கிறேன். பீகாரில் ஒரு மனுஷன் இருந்தான். அவன் நம்மளை மாதிரி படித்து இடித்து பெரிய ஆளெல்லாம் கிடையாது. அவன் ஒரு சாதாரண முஷ்பான்னு சொல்கிற எலி பிடிக்கிற கம்யூனிட்டியை சேர்ந்தவர். அந்த எலி பிடிச்ச கம்யூனிட்டியில் இருந்த கிராமத்துலேருந்து பக்கத்தில் ஒரு டவுனுக்கு போகணுன்னா, ஹாஸ்பிட்டலுக்கு போகணுன்னா ஒரு மலையை சுற்றி தான் போகணும். அந்த மலையை சுற்றி போகணுங்கிறது பெரிய எஃபர்ட்டு. அந்த மலையை சுற்றி பெரிய எஃபர்ட் எடுக்கும்போது நம்ம மலையை சுற்றி போனால் தான் ஹாஸ்பிட்டலுக்கே போக முடியும்னாங்க. அவங்க ஒய்ஃப் ரொம்ப சிக்காக இருக்கும்போது மலையை சுற்றி எடுத்துகிட்டு போகிறதுக்குள்ளே அந்த ஒய்ஃப் இறந்துடுறாங்க. ஸோ அந்த மனுஷன் என்ன நினைக்கிறான்னா, நான் ஒரு சிங்கிள் ஆளாக இந்த மலையை உடச்சி ஒரு ரோடு பண்ணணும் அப்படின்னு. 22 வருஷம் அவன் மட்டும் தனியாள், கார்மெண்ட்டு கூட இருக்கிற ஆள்லாம் சேர்க்காம அந்த மலை வழியால் ஒரு பாதையை உடைக்கிறதுக்கு ட்ரை பண்ணி உடச்சிட்றான். கடைசியில் அந்த ரோடு போட்டுடுறான். அதுக்கப்புறம் இவன் ரோடுன்னு ஒன்று க்ரியேட் பண்ண அப்புறமா கார்மெண்ட் அதை ரோடாக்குது. பட் அந்த மலையை உடைச்சி மக்களுக்கு ஒரு பாதை பண்ணது இந்த ஆள் தான். இதே மாதிரி ரீசன்ட் டைம்ஸில் உங்களுக்கு ஒன்று புரிய வைக்கணும். இந்தியாவுக்கும் பங்களாதேஷுக்கும் ஒரு மேட்ச் நார்மலாக எப்படி நடக்கும்னா, பங்களாதேஷை நம்ம ஈஸியாக ஊதி பண்ணணும்னு பேர். இந்த T20 மேட்ச்சு 2 வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது.
யூடியூப்பில் பல கோடி பேர் பார்த்துருக்கீங்க. ஒரு 2 ஓவரில் 24 ரன் அடிக்கணும். இந்த 2 ஓவர் 24 ரன்னு யூஸ்வலாக நம்ம சொல்கிறது தோனி இருந்தால் அடிச்சிருவார். தோனி இல்லை. 2 பேர் தான் கிரவுண்டில். ஒன்று தினேஷ் கார்த்திக்கு, இன்னொன்று விஜய் சங்கர். 2 பேருமே தமிழ்நாட்டில் ஆடுறவங்க. இந்த கடைசி 2 ஓவரில் அடிக்கிறாங்க. கடைசி ஓவரில் நடுவில் விஜய் சங்கரும் அவுட் ஆகிடுறாரு. கடைசி பாலில் 6 அடிக்கணும்னு நினைக்கும்போது எல்லோரும் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு 4 அடித்து மேட்ச் டை ஆனால் போகிறோம் 5 ஜெயிக்கிறதுக்குன்னு. தினேஷ் கார்த்திக்கு அவர் அவுட் சைட் தி ஆஃப் ஸ்டம்ப் வந்தப்போ அந்த கவருக்கு மேலே 6 அடித்தார். இது நார்மலாக 6ங்கிறது நீங்கள் லெக் சைடில் எங்கேயோ தூக்கி அடிக்கலாம், ஹுக் பண்ணுறது, இதெல்லாம் தான் கார்த்திக் மாதிரி இருக்கிற சைஸுக்கு ரொம்ப காமன். இல்லாட்டா ரொம்ப ஃபாஸ்ட் பவுலர் போட்டு பவுன்சர் போட்டால் அப்பர் கட் ஷாட் அடித்து 3rd மேனுக்கு மேலே 6 அடிக்கலாம். ஆனால் அவரை மாதிரி ஒரு டிமினிட்டிவ் சைஸில் இருக்கிறவர் கவருக்கு மேலே 6 அடித்தாங்கிறது பிளெயினாக அவரோட செல்ஃப் பிலீஃப் தான். இந்த மாதிரி செல்ஃப் பிலீஃபுங்கிறது எதை வேணால் செய்யலாம். ஆனால் நம்மள முக்கால்வாசி பேர் நம்மளால் முடியாது, ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே இந்த காரியத்தை எங்களால் பண்ண முடியாதுன்னு நினச்சிடுவோம். இந்த காரியத்தை நம்மளால் முடியாதுன்னு நினைக்கிறதுனால நம்ம ஒரு ஸ்டெப்பு எடுத்து ட்ரை பண்ண மாட்டோம். அதனால் நம்ம கிவ் அப் பண்ணிடுவோம். ஸோ நம்ம முதல்ல ஒரு போருக்கு போகிறதுக்கு முன்னாடியே நம்ம தோற்றுருவோம். எக்ஸாமும் இதே மாதிரி தான். ஒரு எக்ஸாம் வருதுங்கிறதுக்கு முன்னாடியே அந்த எக்ஸாம் நம்ம நல்லா பண்ண மாட்டோம் அப்படிங்கிறதே இந்த யானையை கட்டி போட்ட மாதிரி நீங்கள் நினச்சிடுறீங்க. அந்த யானை மாதிரி தான் நம்ம எக்ஸாமுக்கு படிச்சுட்டு கடைசி நிமிஷம் வரைக்கும் போஸ்ட்போன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் முன்னாடி ராத்திரி அவதின்னு படித்து கரெக்டாக 40 மார்க்கு வாங்கணும் அப்படிங்கிறதுக்கு அட்டெம்ப்ட் பண்ணுறது. எங்களால் முடியும்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எது வேணால் சாதிக்க முடியும். நன்றி, வணக்கம். உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 தமிழாக மொழிபெயர்த்துருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை கான்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் கிண்டலில் இருக்குது. அமேசானில் கிண்டலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவுசெஞ்சு moneypage.com விசிட் பண்ணுங்கள்.